விபிஎஸ் ஹார்ட்வேர்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸ்லேருந்து பேசுகிறேன். நம்ம ஒரு 3 வருஷமாக கேஜி டீலர்ஷிப்பில் இருக்கோம். கேஜ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கடை பார்த்திங்கன்னா 10க்கு 18 சைஸ் தான். டிஸ்பிளேஸ் கம்மியாக தான் போட முடியும். கஸ்டமர் வந்தாங்கன்னா ஸ்டாக்கு டிஸ்பிளேஸ் கம்மியாக இருக்குன்ட்டு பார்த்துட்டு முன்னெல்லாம் போயிட்டுருக்கிறது வழக்கம். அதுக்கப்புறம் நான் அந்த ஸ்டாக் ஆப் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்டாக் ஆப்பில் அவங்க கேட்லாக் கொடுத்துருவாங்க. கேட்லாகை பார்த்து இதெல்லாம் ஸ்டாக்குன்னு இன்றைக்கி சொன்னீங்கன்னா நாளைக்கு நான் ஆர்டர் எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருப்பேன். இப்போது பிரிண்டா விசுவலைசர்னு ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கஸ்டமர் வந்து அவங்க வீட்டை லிவிங் ரூமாக இருந்தாலும் சரி, எலிவேஷனாக இருந்தாலும் சரி, ஹாலாக இருந்தாலும் சரி, அவங்க இது மாதிரி இருக்கும்னு நினச்சி இந்த டைல்ஸ் ஓகே அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணாங்கன்னா அதை அவங்களுக்கு இந்த டைல்ஸ் போட்டு பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பெயிண்டில் எப்படி பண்ணி காட்டுறோமோ அது மாதிரி இதுலேயும் பண்ணி விஷுவலைஸ் பண்ணி காட்டுறதால அவங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகுது. ஈஸியாக அவங்களுக்கு பிடிச்சி போயிடுது. அதனால் கேஜ் வந்து விஷுவலைசர் கொண்டு வந்தது ரொம்ப கஸ்டமருக்கும் சரி, டீலர்ஸ்க்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சின்ன சின்ன டீலர்ஸ்க்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கேஜிக்கு ரொம்ப நன்றி.